ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற அப்பாவோ அம்மாவோ ஆணோ பெண்ணோ 2 பேருக்கும் ஒரு பீப்புள் ஓரியன்டாக ஒரு முதல் நிலை மருத்துவ விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதுதான் தற்சார்பு விஷயங்கிறது. அன்னைக்கு இருந்தது நம்ம அம்மாவுக்கு நம்ம தாத்தா பாட்டிக்கெல்லாம் அப்படி இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் ஒரு கலோரியை பற்றி பேசுகிறாங்க, விட்டமின்ஸ் பற்றி பேசுகிறாங்க, மினரல் பற்றி பேசுகிறாங்க. வீட்டில் இருக்கிற ஒரு விஷயம் தெரியாமல் இருக்குது. ஒரு 5.5 பெட்டி அப்படின்னு அந்த காலத்தில் இருந்த விஷயமே ஒரு முதல் நிலையாக ஒரு காய்ச்சலோ, ஒரு சளியோ, ஒரு கேஸ்ட்ரிக் ட்ரபிளோ, ஒரு மலச்சிக்கலோ, ஒரு மாதவிடாய் வலியோ, ஒரு குடல் புண்ணோ, இதுக்கான முதல் மருத்துவம் தான் அந்த 5.5 பெட்டியில் இருந்துச்சு. நம்ம அத்தனை பேருமே நம்ம வீட்டில் ஒரு குழந்தைங்க இருக்காங்கன்னா இதில் ஒரு அடிப்படையாக எப்படி இதை ஒரு சிறப்பாக பயன்படுத்துறதுங்கிற அறிவை அத்தனை ஆணும் பெண்ணும் தெரிஞ்சிருக்கணும். அதில் இப்போ குழந்தைக்கு ஒரு சளி பிடிக்குது, நம்ம வீட்டில் தொட்டிகளில் கொஞ்சம் துளசி, கொஞ்சம் ஒரு தூதுவளை, ஒரு கற்பூரவல்லி, இது மாதிரி ஒரு தாவரங்களை வைத்து கொள்ளணும். இப்போ ஒரு சளி பிடிக்குதுன்னா முதல்ல ஒரு 4 துண்டு, 4-5 இலை துளசி இலை, ஒரு 2 கற்பூரவல்லி, வீட்டில் வெத்தலை இருந்ததுன்னா ஒரு வெத்தலை, ஒரு மிளகு, இதை போட்டு ஒரு கஷாயம் போட்டு கொடுங்க. ஒரு சாதாரண ஒரு இன்ஃப்ளூயன்ஸால் வரக்கூடிய ஒரு சளி இருமல் இருந்தால் உடனே போகும். அதே மாதிரி சித்தரத்தை நல்லா பொடிச்சு தேனில் குழச்சி கொடுத்தோன்னா அது இருமலையும் சளியும் சேர்த்து போகும். இன்றைக்கி அதே அரத்தையில் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் அவங்க இந்த டாக்கிங் ஸ்டடின்னு பண்ணுவாங்க. அதாவது கரோனாவுக்கு பயன்படுமா அப்படின்னு ஒரு முதல் நிலை ஆய்வு, அதில் அந்த சிற்றரத்தை பயன்படுது அப்படின்னு அந்த முதல் நிலை ஆய்வை அவங்க பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் சித்தரத்தையே நம்ம இருமலுக்கு சிற்றரத்தை, இதயத்துக்கு செம்பரத்தைன்னு சொல்லியிருக்கான் அந்த காலத்தில். அந்த அளவுக்கு சிற்றரத்தை ரொம்ப வீட்டில் எல்லார் வீட்லையும் இருக்கணும். இன்றைக்கி நம்ம வீட்டு பிள்ளைங்கள்ட்ட அவங்களெல்லாம் சிற்றரத்தைன்னா எப்படி இருக்கும்னு கேட்டால் தெரியுமா? தெரியாது. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது, நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எல்லாருக்கும் ஒரு எளிய வீட்டு மூலிகைகளை பற்றின ஒரு அனுபவமும் ஒரு பயனும் நம் வீட்டு குழந்தைகள் அத்தனை பேருக்கும் தெரிஞ்சுக்கணும். துளசி, அதாவது ரோஸ் பற்றி தெரியும், ஆனால் ஒரு நல்ல பயன்படுற செம்பருத்தியே தெரியாது. இல்லை ஒரு இலைகளில் பார்த்தீங்கன்னா வெளியில் அலங்கார இலைகள் தெரியும், ஒரு ஆடாதோடையோ, தூதுவளையோ, முசுமுசுக்கையோ, கண்டங்கத்திரியோ தெரியாது. கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். இது தெரிஞ்சிருந்து தோட்டம் வைத்திருப்பவர்களுக்கு தோட்டத்தில் இதை வச்சுக்கலாம். நீங்கள் மாடி தோட்டமா இல்லைன்னா பால்கனியில் கூட ஒரு 5 மூலிகை இலைகளை ஒரு ரோஜாவோட சேர்ந்து அதுவும் இருக்கட்டுமே. அப்படி இருந்ததுன்னா அதை பயன்படுத்துறது எல்லாம், அதாவது நம்ம சித்த மருத்துவத்தில் ஆயுர்வேதத்திலேயே எத்தனையோ டேப்லெட்டு சிரப்ஸ் எல்லாம் வந்தால் கூட இந்த ஃபஸ்ட் இலையை படித்து கஷாயமாக கொடுக்கறதுனுடைய பயன் மிகப்பெரிய அளவு. நாங்கள் கபசுர கஷாயம் கொண்டு போகும்போது கூட நிறைய ஒரு ஆர்கியூமெண்ட் வந்துச்சு. தமிழ்நாடு முழுக்க டேப்லெட்டாக இருந்தால் தூக்கி கொடுத்துட்டு போயிடலாம் சார், கஷாயம் போட்டு காய்ச்சி எடுத்துன்னு. அப்போ நாங்கள் திரும்ப சொன்னது, கஷாயத்தினுடைய பயன் வேறு. எங்களுடைய முதல் மருந்து அதுதான். வேர்பாரு தழைபாரு மிஞ்சினக்கால் பற்பசந்துரும் பாரேம்மா. முதல்ல வேர் தலையை வச்சு சாறு கொடுத்தீங்களா இன்னும் பெஸ்ட். ஆனால் இடித்து சாறு எடுக்கிறதுக்கு இன்றைக்கி பல பேரால் முடியாது. ஸோ அப்படிங்கும்போது அடுத்த 2வது அந்த உலர் தாவரங்களை வச்சு கஷாயம் கொடுக்குறது. ஸோ சளி இருமல் பிடிச்சதுன்னா துளசி, கற்பூரவல்லி, தூதுவளை, வெத்தலை, மிளகு, சித்தரத்தை, அதிமதுரம், இந்த பொருட்களை வைத்து மிகச்சிறப்பாக கஷாயம் போட்டு கொடுத்து சரியாக்கிறேன்.